வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உயிர்களின் அகையிருள் அகல ஞான சூரியனாய் தோன்றி அருளும் ஒப்பற்றவனும் குறிஞ்சி கிழவனும் எனது உள்ளத்தில் உயிராய் உரைபவனும் கருணை உருக்கொண்டு ஆதிக்கு ஆதியாய் நிற்கும் முதல்வனும் ஆன திரோதான சக்தியாகிய மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானின் வேலே. பருத்த மூளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். முருகனது வேலானது பெருத்த தனங்களையும் சிறிய இடையையும் வெண்மையான பற்களையும் கருத்த கூந்தலையும் சிவந்த உதடுகளையும் உடைய வீரம் மிகுந்த வேடர் குல பெண்ணாகிய வள்ளியின் கண்களுக்கு நிகரானது. அதாவது வள்ளி பிராட்டியாரின் கடைக்கண் பார்வையால் விளையும் பயன்களை வேல் அருளும் என்பது குறிப்பு. பனைக்கை முக படகரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடு நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். பனைமரம் போன்ற நீண்ட துதிக்கையும் சித்திர வேலைப்பாட்டுடன் விளங்கும் அலங்கார துணியை அணிந்துள்ள முகம், கன்னங்களில் இருந்து ஒழுகும் மத நீர் பெருக்கம் ஆகியவற்றோடு வெண்மை நிறம் உடைய யானையாக திகழும் ஐராவதத்தின் அதிபதியான இந்திரனது கால்களில் சூரபத்மனால் பூட்டியிருந்த விலங்கு அதனை பூட்டுவதற்கு ஆதாரமாக இருந்த ஆணியை உடைத்து தெறிக்கச் செய்யும் ஆற்றல் மிக்க அறம் வேல். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குருகி வரை குகையை இடித்து வழிகாணும். சிறந்த ஞானத்துடன் பழைமை வாய்ந்த மதுரை தமிழ்ச்சங்க பலகையில் தலைவனாக விளங்கிய ஒப்பற்ற நக்கீரர் இசைத்த திருமுருகாற்று படைக்கு உருகி அவர் அடைப்பட்டிருந்த குகையை இடித்து தள்ளி அவரை வேல் வெளியேற்றும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்தவுணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். பசியினால் துன்பமுற்று பேய்கள் உணவு வேண்டி அங்கு மெலிந்து அழுது புலம்பி கதறுவதை தவிர்த்து அசுரர்களின் வளமிக்க இரத்தத்தையும் சதைகளையும் அவை உண்டு களிக்குமாறு வேல் அருளும். சூரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், பிரமன், திருமால் மற்றும் உலக மக்கள் ஆகியோருக்கு நேரிடும் துன்பங்களையும் அதற்கு மூல காரணமான பூர்வ ஜென்ம வினைகளையும் வேல் தாக்கி அழிக்கும். சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒளிக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். ஒளிவிடும் சூரியன், குளிர்ந்த கிரணங்களை உடைய சந்திரன், கடல் பொங்கி கரை கடந்து உலகத்தை அழிக்கா வண்ணம் அதனை அடக்கிக் கொண்டிருக்கும் வடவாமுக அக்கினி ஆகியோர் வேலின் ஒளி பிரபாவத்தின் முன் நம் ஒளி எம்மாத்திரம் என்று வெட்கப்பட்டு நாணி ஒளியச் செய்யும். பேரொளி சோதியை எங்கும் பிரகாசிக்கச் செய்யும் வேல். துதிக்கும் அடியவர் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணையாகும். தன்னை புகழ்ந்து போற்றும் அடியார்களை எவரேனும் கெடுக்க நினைத்து அவர்களுக்கு துன்பம் இழைக்க மனதில் நினைத்த மாத்திரத்திலேயே அந்த பகைவரது குலத்தையே வேருடன் அழித்து எனக்கு ஒப்பற்ற பெருந்துணையாகி வேல் அருள்பாலிக்கும். வேலை வணங்குவதையே வேலையாக கொண்டவர்களுக்கு மற்றவர்களால் எந்த விதத்திலும் துன்பம் அணுகாது என்பது இதன் பொருள்.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத பெருமை உடைய முருகனுடைய திருவடிகளை புகழ்ந்து போற்றும் திருப்புகழ் பாடல்களை விருப்பமுடன் ஓதுபவர்களிடம் அவர்களை நெருங்கி வரும் பகையை வேருடன் அழிக்க வேல் உக்கிரத்துடன் கிளம்பி தர்மத்தை நிலைநாட்டும். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த வீரல் படைத்த ஈரை கழற்கு நிகராகும். ஆணவத்துடன் ஆர்ப்பாட்டத்துடன் அடியார்களின் உயிரை கவர யமன் வந்தால் எருக்கம்பூ மாலையையும் சந்திரனையும் சூடிய முடியுடைய சிவபெருமானின் பேராற்றல் மிக்க திருவடிக்கு ஒப்பாக நின்று வேல் நம்மை காக்கும். தலத்தில் உள்ள கனத்தொகுதி கழிப்பின் உணவளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். உலகத்தில் உள்ள எல்லா சிவகணங்களும் பெருமகிழ்ச்சி பெரும் அளவிற்கு உணவளிக்க நேரிடும் போது மலர்ந்த தாமரை மலருக்கு ஒப்பான முருகனின் திருக்கரத்தில் இருக்கும் வேலினை அவர் அதன் நுனியை லேசாக அசைத்தவுடன் உணவுப் பொருட்களை வளைத்து கொண்டு வந்து சேர்த்துவிடும். வேல் பசியை போக்கும், வறுமையின்றி வாழ வைக்கும். தனித்து வழி நடக்குமென திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். வழியில் துணையின்றி தனியாகச் செல்லும்போது எனது வலது மற்றும் இடது பக்கங்களிலும் முன் பின் பக்கங்களிலும் உடன் நின்று இரவு பகல் எப்பொழுதும் வேல் துணையாக இருக்கும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த கூடர் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும். கோபத்துடன் வரும் அசுரர்களின் உடம்பில் பல தகாத உணவுகளை தின்றதால் கொழுத்து தடித்திருந்த பெரிய குடல்களை சிவந்த பூமாலை போல் தனது முடியில் ஆவலோடு வேல் சூடிக்கொள்ளும். திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படையை அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். அலைகளை வீசுகின்ற கடலில் உடைப்பு உண்டு பண்ணியும் அதில் நிறைந்துள்ள நீரை விரைவில் உறிஞ்சி பருகியும் வெற்றிடமாய் இருக்கும் கடல் பரப்பில் அவுணர்களின் இரத்தத்தை நீருக்கு பதிலாக நிரப்பி முருகனின் வேலானது விளையாடி நிற்கும். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முறைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிரவோடும். தேவர்களில் முதன்மையானவராக விளங்கும் இந்திரன் முன்னொரு காலத்தில் 8 திசைகளில் உள்ள மலைகளிலிருந்து அறுத்து தள்ளிய இறக்கைகள் மீண்டும் அம்மலைகளிடம் முளைத்து விட்டனவோ என்று ஐயுறும்படி அண்டத்தின் உச்சியிலே அளவிலா வேகத்துடன் எல்லா உலகங்களும் அதிர்ச்சியுற்று நடுங்கும்படி வேல் விரைந்து செல்லும். முற்காலத்தில் மலைகள் அனைத்தும் சிறகுகளுடன் இருந்து பறந்து உலகோருக்கு தீமை விளைவித்து வந்தன. அதனால் இந்திரன் வஜ்ராயுதத்தால் மலைகளின் சிறகுகளை அறுத்து எறிந்தான். அன்று முதல் மலைகள் அனைத்தும் நிலத்தில் அழுந்தி பூதரம் என பெயர் பெற்றன. சினத்தவுணர் எதிர்த்தரன களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தளர மோதும். கோபம் கொண்டு சண்டையிட்டு எதிர்த்து அசுரர்களின் அறுபட்ட தலைகள் போர்க்களத்தில் தங்களுக்குள் சிரிக்கும்படியாகவும் பற்களை நர நர என கடித்து கண்களை உருட்டி விழித்து அலறும்படியாகவும் வேல் தாக்கும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உயிர்களின் இருள் அகல ஞான சூரியனாய் தோன்றி அருளும் ஒப்பற்றவனும் குறிஞ்சிக் கிழவனும் எனது உள்ளத்தில் உயிராய் உறைபவனும் கருணை உருக்கொண்டு ஆதிக்கு ஆதியாய் நிற்கும் முதல்வனும் ஆன திரோதான சக்தியாகிய மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானின் வேலே. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.